இது சிம்பிளி டிவைன் சக்தி பீடம் சீரீஸ் பவர்ட் பை ஹயக்ரீவா சில்க் ஹவுஸ். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது குஜராத் ராஜஸ்தான் பார்டர்ல அமைஞ்சிருக்கிற அம்பாஜி சக்தி பீடம். சதிதேவியின் இதயம் விழுந்த இடம் இது. இங்க 2 கோயில்கள் இருக்கு. ஆதி கோயில் கப்பர்ங்கிற மலை மேல அமைஞ்சிருக்கு. போகிறதுக்கு ரோப் கார் வசதி உண்டு. பக்கத்துல இருக்கிற இன்னொரு கோயில்ல விக்கிரகம் கிடையாது. கர்ப்ப கிரகத்துக்குள்ள ஸ்ரீ யந்திரம் மட்டுமே பதிக்கப்பட்டிருக்கும். அந்த யந்திரத்துக்கு புடவை உடுத்தி நகைகள் போட்டு அம்பாள் ஸ்வரூபமாக அலங்காரம் பண்ணுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால ஸ்ரீ யந்திரத்துக்கிட்ட போய் வணங்கினோம்னா கண்களை ஒரு துணியால கட்டிவிட்டு தான் உள்ள போக அனுமதிப்பாங்க. ஒரு அகண்ட தீபம் மட்டும் எப்போதும் யந்திரத்து பக்கத்துல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். 3 வயசுல இங்க வந்து கிருஷ்ணர் மொட்டை போட்டுக்கிட்டு தான் நம்பப்படுறதால ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் மொட்டை போடும் விசேஷமான க்ஷேத்திரம் அம்பாஜி சக்தி பீடம்.